வாரே வாமா மாரே ரே போலாமா வாரே வாமா மாரே ரே போலாமா क्या रे सेटिंगा चल रे चल मामा गैंगा लौंगा पोला मामा में कोक्का माक्का என எதுவும் கேட்காத ரைட்டா ராங்கா இனி எதையும் பார்க்காத தோளு பை பையா வாழ போறோம் இனி இனிதான் ஹைஃபையா கேங்கா லோங்கா போலாம் பாரியா தரையில நொர ததும்புற வர ஊத்தி குடிப்போம் நரம்புல பரவுற வர குத்தியா குதிப்போம் உடம்புல இடம் இருக்கிற வர டாட்டூஸ் பதிப்போம் கல கல கசினோவில ஜாக் பாட்டு அடிப்போமே ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புல்லேலோ புது பொறப்பு இது புடிச்சிருக்குது இந்த தருணம் கனவுல தேடி திரிஞ்சத கையால் தொடணும் எது நடந்ததோ அதை மறந்து நீ தொடரு பயணம் இனி இனி வரும் பொழுதுகள் தீராதே கொண்டாட்டம்